ஹே கைஸ், வெல்கம் டு ட்ரீம் மோட்டார் கேரேஜ். இப்போ நான் பார்த்துருக்க வண்டி என்ன டியூக் 250. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா செயின் ஐஸ் வந்து நல்லா கேட்டே இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காரு. வண்டி 8000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. செயின் ஸ்பைட் வந்து ஷோரூம் கொடுத்து மாற்றிட்டாராமா. மாற்றினதுக்கப்புறம் அதே சவுண்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. என்ன கம்ப்ளைண்ட் நம்ம கழட்டி பார்க்கும்போது இந்த ஸ்ப்ராக்கெட் பேரிங் வந்து சேஞ்ச் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஸ்ப்ராக்கெட் பேரிங் வந்து மேக்ஸிமம் வந்து நீ செயின் ஸ்பைட் மாற்றும் போது செக் பண்ணிக்கணும். இந்த மெயின் ப்ராப்ளமே இதில் தான் வரும். இந்த ஸ்ப்ராக்கெட் பேரிங் மாற்றினவே உங்களுக்கு 75% கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆகிடும். இதான் நாய்ஸே கேட்கும் உங்களுக்கு அதிகமாக. தேங்க்யூ கைஸ்.